இப்போ நீங்கள் பார்த்துருக்குறது பேஷன் ஃப்ரூட். இது வந்து ஊதா கலரில் அதிகமாக இருக்குது எங்கள் ஊரில். இதில் 3 வகையான கலர் இருக்குது. மஞ்சள், ஊதா, ஆரஞ்சு அப்படின்னு. இந்த ஊதா கலர் தான் அதிகமாக இருக்கும். இது அதிகமான பயன்பாடு என்ன அப்படின்னா, இந்த பழத்தை சாப்பிட்றதுனால நமக்கு செரிமான கோளாறுகள் சரியாகும். அது மட்டும் இல்லாமல் இதில் விட்டமின்கள் நிறையவே இருக்குது. இந்த காயை உடச்சி உள்ளே பார்க்கும்போது ஒரு எல்லோ கலரில் வந்து இருக்கும். அதுக்குள்ளே ஒரு கருப்பு கலர் விதை இருக்கும். நம்ம அதை அப்படியே கடித்து சாப்பிட்லாம். இதோட சுவை வந்து இனிப்பு புளிப்பு கலந்த மாதிரி இருக்கும். இந்த பழம் உங்கள் ஊரில் இருக்கா? உங்கள் ஊரில் இதோட பேர் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். எங்கள் ஊரில் இதோட பேர் டோப்டாங்காய்.